பாத்தீங்களா எவ்வளவு கூட அடிக்குது. ப்ரோ நான் தான் ஃபீல் பண்ணேன். நீங்களா? தேங்க்ஸ். மறுபடியும் ஃபீலா? இல்ல இது கவுலியா இருக்கு. இதுக்கு மட்டும் கத்துறாது. எங்க அது? ரெண்டுமே கிடையாது. பொதுவாவே இந்த லிசர்ட்ஸ் என்னோட டெரிட்டரி மார்க் பண்றதுக்கும் தட் இஸ் லைக் இது என்னோட பவுண்டரி மத்த லிசர்ட்ஸ் கிட்ட சொல்றதுக்கும் மேட்டிங் ரெடியா இருக்கு மத்த ஃபீமேல் மேட்ஸ் கிட்ட தெரிவிக்கிறதுக்கும் ஃபெரமோன்ஸ் மூலமாவும் சத்தங்கள் மூலமாவும் தெரிவிக்கும். பட் இந்த லிசர்ட்ஸோட வோக்கல் கார்ட் ரொம்பவுமே மென்மையாவும் அண்டர் டெவலப்டாவும் இருக்கிறதுனால அந்த ஃப்ரீக்வன்சி ஹியூமன்ஸ்னால கேட்க முடியாது. அப்ப எப்படி இந்த கிளிக் கிளிக் சவுண்ட் மட்டும் கேக்குதுன்னு கேட்டீங்கன்னா அதை ப்ரொடியூஸ் பண்ணது கெக்கோ வகையை சேர்ந்த லிசர்ட்ஸ். இந்த லிசர்ட்ஸ்க்கு மத்த லிசர்ட்ஸை கம்பேர் பண்ணும்போது அது வோக்கல் கார்ட் நல்லாவே டெவலப்டா இருக்கும். ஸோ ஆஸ் யூஷுவல் லைக் ஹியூமன்ஸ் மாதிரியே வந்து அது சத்தம் விடும்போது காத்து லங்ஸ்ல இருந்து வோக்கல் கார்டை ரீச் பண்ணும்போது வோக்கல் கார்ட்ஸ் வைப்ரேட் ஆகும்போது ப்ரொடியூஸ் ஆகிற ரெசனன்ஸ் நமக்கு இந்த கிளிக் கிளிக் சவுண்டா கேக்குது.